हलो फ्रेंड्स इनकी नम्बर चेनल पाकपो स्टील एस्टिमेशन पार्ट सिक्स पाकपो आलरे पार्ट फाइव वरियम वीडियो अप्लोड पड़ो पाक डिस्क्रिप्शन लिंक यूस पड़ी मरकाम वीडियोसा पाता वीडियो मुझे वरिमी वीडियो स्किपन पांगो वीडियो को नम चल सब्सक्रेबा सब्सक्रेबा वे स्टील एस्टिमेशन पार्ट सिक्स पाकपो सनसेट पी पाकपो सनसेट के एपी स्टील एस्टिमेशन पाकपो आलरे पार्ट सिक्स वरी नम्बर लाफ्ट वरी कवर पड़ोम सो इन नमक वो बैलेंस नमक वो रूफ मटा नेक्स्ट वीडियो कवर पड़ो सनसेट के एपी स्टील एस्टिमेशन पड़ोस पापो सनसेट सो इत प्लान नम्बर सनसेट स्टील एस्टिमेशन पड़पो सनसेट वो ये प्वेड पड़ा विंडो को वेंटिलेटर मेल पाती सनसेट प्वेड पड़वा सो एना बिल्डिंग वो सन रेडियशनो रेन वाटर वराम वो सनसेट प्वेड पड़वा सो सनसेट वो टापी पाती रीएनफोर्समेंट पड़पा सो इतमी टापी पाको सनसेट की रीएनफोर्समेंट पड़पा सो सनसेट पाती मोस्टली नया टाइप आफ रीएनफोर्समेंट पाती वीडियो ना पटे सो अदान लिंक ना डिस्क्रिप्शन को यूस पड़ी मरकाम और मेतड ना स्टील एस्टिमेशन पड़पे सो विंडो को पाती सनसेट वो लेंथ वो सिक्स फीट ब्रेथ टू फीट सो अब मेन बार पाती टेनमें बार यूस पड़ा स्पेसिंग पाती सिक्स स्पेसिंग डिस्ट्रिब्यूट बार पाती नमुक एटम बार यूस पड़ा अद्क स्पेसिंग नमुक सिक्स स्पेसिंग सो अदारे वेंटिलेटर टापी पाता नमुक सनसेट लेंथ पाती फोर फीट सिक्स इंचस् ब्रेत पाती सेम टू फीट अगर मेन बार पाती टेनमें बार मेन बार यूस पड़ा स्पेसिंग पाती सिक्स इंच स्पेसिंग डिस्ट्रिब्यूट बार पाती एटम बार यूस पड़ा अगर स्पेसिंग पाती सिक्स इंच स्पेसिंग टापी पाता सेक्शनल व्यू पाता नमुक इन डीटेल सनसेट पी नमुको सो इन सेक्शनल व्यू पापो सेक्शन व्यू सो इत सनसेट को सेक्शन व्यू इतना पाती मेन बार वो टाप्ल डिस्ट्रिब्यूट बार पाती बाटम को पाती रोम मिस्टेक पड़वा मेन बार कीलिए डिस्ट्रिब्यूट बार पाती टाप्लियम को पाती रूफ स्लैब नाम वो अभी वो स्टील प्वेड पड़ो सनसेट पाती नमक वो मेन बार टाप्लियम डिस्ट्रिब्यूट बार पाती बाटम नमुको सो मेन बार पाती टेनमें बार यूस पड़ो स्पेसिंग पाती सिक्स इंचस् डिस्ट्रिब्यूट बार पाती एटम बार यूस पड़ो स्पेसिंग पाती सिक्स इंच स्पेसिंग सो इतमारा सनसेट सेक्शनल व्यू सनसेट के एपी स्टील एस्टिमेशन पड़ो पापो फर्स्ट वो नम्बर टेनम मेन पार्क वो नम्बर नंबर आफ पार्क सो अब फार्मुला पाती लेंथ ऑफ सनसेट बाय स्पेसिंग प्लस वन नंबर ऑफ सनसेट सो इतना फार्मुला सो नमुक वो मेन पार्क पाती कटिंग लेंथ वरें मारी वो सो नम स्टेप कैंडा सो अब पाती लेंथ ऑफ विंडो सनसेट बाय स्पेसिंग प्लस वन नंबर ऑफ सनसेट प्लस लेंथ ऑफ वेंटिलेटर सनसेट बाय स्पेसिंग प्लस वन नंबर ऑफ सनसेट सो इतमी नमुक लेंथ ऑफ विंडो सनसेट पाती नमुक वो सिक्स फीट बाय स्पेसिंग पाती सिक्स इंच प्लस वन नमुक नंबर ऑफ सनसेट पाती सिक्स सो इंटे सिक्स मल्टिप्लाई पड़े प्लस अभी लेंथ ऑफ विंडो सनसेट पाती फोर फीट सिक्स इंच डिवाइड बाय स्पेसिंग पाती सिक्स इंच प्लस वन नमुक नंबर ऑफ वेंटिलेटर सनसेट पाती टू सो टोटल कैलकुलेट नमुक वो विंडो सनसेट पाती सेवेंटी एट नोन्स प्लस वेंटिलेटर सनसेट पाती ट्वेंटी नोन्स वो सो टोटल ऐड पड़े नमुक नाइंटी एट नोन्स ऑफ मेन बार नमुक देवपड़े सो इप्पो मेन बार कंडुपिडिच्चोम इप्पो कटिंग कटिंग फार्मुला पाती नमुक लेंथ ऑफ सनसेट प्लस वॉल थिकनेस माइनस कवर सो नमक लेंथ ऑफ सनसेट पाती नमक वो टू फीट प्लस नमक वॉल थिकनेस पाती नाइन इंचेस नमक वो वॉल थिकनेस पाती नमक वो साइड दा वॉल थिकनेस ऐना नमक वो सनसेट पाती नमक वो कैंडल एवर मारा दा सो अदनाल वो साइड दा वॉल थिकनेस ऐड पण्णनुम सो और साइड वॉल थिकनेस पाती नमक नाइन इंचेस कवर पाती नमक वो इंच कवर नम रेंडु साइड में कुडुंगनुम सो वन इंच कवर ना रेंडु साइड कुडुकुरनाला टू वाला मल्टिप्लाई पण्णिरुक्केन बट टोटला कैलकुलेट पण्णा इप्पो वंदु नमक्कु टू फीट सेवन इंच नमक वो कटिंग लेंथ ऑफ सनसेट अदावदु कटिंग लेंथ ऑफ मेन बार कूड सनसेट को मेन बार सो इत नम कटिंग कैंडपिटो मेन बार को नंबर आफ बारो नमुक फार्टि फीट नम एना राड कैपिटो अभी पापो कटिंग लेंथ ऑफ मेन बार पाती टू फीट सेवन इंचस् नंबर आफ बार पाती नमुक नईटी एट बार्स देवपड़े मेल बैलेंस राड पाती स्टील एस्टिमेशन पार्ट फाइव वह बैलेंस राड सो पाक डिस्क्रिप्शन लिंक यूस पड़ी मरकाम वीडियो पाता वीडियो ईसिया बैलेंस अड्जस्ट पड़े नाम वो 40 फीट रेड नम्बर वांगणुम सो अभी अड्जस्ट पड़ूंग पापो सो अड्जस्ट बैलेंस वन पटेंगे सो वन पट नमक वो थ्री फीट सिक्स इंचस नमक वो राड बैलेंस सो डिवाइड बाय टू फीट सेवन इंच नमक कटिंग रेडी डिवाइड पड़ा वन पॉइंट थ्री फाइव वो सो नमक और राड कम
ஸோ நமக்கு வந்து 3 feet திக்னஸ்லாம் வந்து நமக்கு ஒரு ஆடு தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் 1 hour மல்டிப்ளை பண்ணால் நமக்கு வந்து ஒரு ஆடு தான் அடிக்கும். அதே மாதிரி அட்ஜஸ்ட் பேலன்ஸ் 2 போட்டு நமக்கு வந்து 2 feet 8 inches நமக்கு வந்து ஒரு ஆடு பேலன்ஸ் இருக்குது. ஸோ டிவைட் பை 2 feet 7 inches நமக்கு வந்து கடிங்கிலேருந்து ரெண்டுமே டிவைட் பண்ணால் நமக்கு வந்து 1.03 வரும். ஸோ நமக்கு வந்து ஒரு ஆடு கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து 2 feet 8 inches ஒரு பார் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதை 1 hour மல்டிப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ ஃபைனலாக 1 ounce வரும். ஸோ அதே மாதிரி அட்ஜஸ்ட் பேலன்ஸ் 3 போட்டு நமக்கு வந்து 26 feet 5 inches நமக்கு வந்து ஒரு ஆடு பேலன்ஸ் இருக்குது. டிவைட் பை நமக்கு கட்டிங்லேருந்து பார்த்தா நமக்கு வந்து 2 feet 7 inches ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணால் நமக்கு வந்து 10.22 வரும். ஸோ நமக்கு 10 rods நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து 26 feet 5 inches ஒரு ஆடு தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ 1 hour மல்டிப்ளை பண்ணால் நமக்கு வந்து 10 rods கிடைக்கும். ஸோ இப்போ வந்து பேலன்ஸ் ஆடெல்லாம் ஆட் பண்ணால் நமக்கு வந்து 12 rods நமக்கு வந்து பேலன்ஸ் ராட்லேயே கிடச்சிரும். நமக்கு வந்து தேவைப்படுற ராடு பார்த்தீங்கன்னா 98. ஸோ ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் வந்து 86 ராடுக்கு நமக்கு வந்து இன்னும் ராடு வாங்கணும். ஸோ நமக்கு வந்து 1 length பார் பார்த்தீங்கன்னா வந்து 40 feet. ஸோ 40 2 feet 7 inches போட்டால் நமக்கு வந்து 15.485 வரும். ஸோ நமக்கு வந்து 15 bars வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1 length பார் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு 1 length பார் 15 bars கிடைச்சிடும். ஸோ இப்போ நம்ம 86 ராடுக்கு எத்தனை ராடு வாங்கணும்னு பார்க்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்பர் ஆஃப் பார் இக்குவல் டு 86 டிவைட் பை 15. 86ங்கிறது நமக்கு வந்து இன்னும் தேவைப்படுற ராடு. டிவைட் பை நமக்கு வந்து 1 length பாரில் 15 bars கிடைக்கும். ஸோ 15 ராட் டிவைட் பண்ணால் நமக்கு வந்து 5.73 வரும். நமக்கு வந்து 6 ராட்ஸாக வாங்குவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் பொறுத்தவரையும் 0.something வந்தால் பேலன்ஸுக்கு தான் அர்த்தம். ஸோ அந்த பேலன்ஸை கண்டுபிடிச்சி நம்ம ரீயூஸ் பண்ணணும். ஸோ அதை எப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ பேலன்ஸ் பாரும் போட்டு 5.733-6 போடணும் வந்து 0.267 வரும். ஸோ நமக்கு வந்து 1 length பார் பார்த்தீங்கன்னா வந்து 40 feet. ஸோ 0.2 ராடு பார்த்தீங்கன்னா வந்து இன்ட்டு 40 போட்டால் நமக்கு வந்து 10 feet 8 inches நமக்கு வந்து ராடு பேலன்ஸ் இருக்கும். ஸோ அந்த பேலன்ஸ் ஆட நம்ம தனியாக வச்சுக்கணும். ஸோ இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து 6 9 10 mm பார் பார்த்தீங்கன்னா வந்து மெயின் பார்க்கு தேவைப்படுது. ஸோ இதே மாதிரி நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பார்க்கு கண்டுபிடிக்கணும். 8 mm டிஸ்ட்ரிபியூட் பார்க்கு இப்போ வந்து நம்ம நம்பர் ஆஃப் பார் முடிக்கணும். ஸோ இதுக்கு வந்து விண்டோக்கு தனியாக கண்டுபிடிக்கணும், வெண்டிலேட்டருக்கு தனியாக கண்டுபிடிக்கணும். ஏன்னா கட்டிங் லென்த் வந்து நமக்கு மாறும். ஸோ அதனால் தனித்தனியாக கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு நம்பர் ஆஃப் பார்க்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா வந்து லென்த் ஆஃப் சன்சைட் டிவைட் பை ஸ்பேசிங் பிளஸ் 1 நம்பர் ஆஃப் சன்சைட். ஸோ இதான் ஃபார்முலா. ஸோ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு விண்டோக்கு பார்த்தீங்கன்னா வந்து விண்டோட லென்த் பார்த்தீங்கன்னா வந்து 2 feet டிவைட் பை ஸ்பேசிங் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6 inches பிளஸ் 1 நமக்கு வந்து நம்பர் ஆஃப் சன்சைட் பார்த்தீங்கன்னா 6. ஸோ டோட்டலாக நமக்கு வந்து 13 ounces ஆஃப் பார் நமக்கு தேவைப்படுது. ஸோ அதே மாதிரி வெண்டிலேட்டர் பார்த்தபோது நமக்கு லென்த் ஆஃப் வெண்டிலேட்டர் கவர். ஸோ இதில் வந்து வால்டிங்ஸ் வராது, ஏன்னா ரெண்டு சைடும் வால்டிங்ஸ் கிடையாது. ஸோ லென்த் ஆஃப் சன்சைட் மைனஸ் கவர் தான் ஃபார்முலா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து விண்டோவுக்கு பார்க்கும்போது விண்டோட லென்த் பார்த்தீங்கன்னா 6 feet மைனஸ் கவர் பார்த்தீங்கன்னா வந்து 1 inch கவர் நம்ம ரெண்டு சைடும் கொடுக்குறோம். ஸோ 2 மல்டிப்ளை பண்ணால் நமக்கு வந்து 5 feet 10 inches நமக்கு வந்து கட்டிங் லென்த்து. ஸோ இப்போ அதே மாதிரி வந்து டிஸ்ட்ரிபியூட் பார் பார்த்தீங்கன்னா கட்டிங் லென்த் பார்த்தீங்கன்னா வந்து லென்த் ஆஃப் சன்சைட் மைனஸ் கவர். ஸோ இதோட லென்த் பார்த்தீங்கன்னா வந்து 4 feet 6 inches கவர் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சைடு 1 inch கவர். ஸோ டோட்டலாக கால்குலேட் பண்ணால் வந்து கால்குலேட் பண்ணால் நமக்கு வந்து 4 feet 4 inches நமக்கு வந்து கட்டிங் லென்த்து. ஸோ இப்போ நம்ம நம்பர் ஆஃப் பாருங்க பிடிச்சிட்டோம், இப்போ கட்டிங் லென்த் பிடிச்சிட்டோம். இப்போ 40 feet எத்தனை ராட் நம்ம தேவைப்படுது அப்படினும் கட்டிங் லென்த்தாக விண்டோ சன்சைடு பார்த்தீங்கன்னா வந்து 5 feet 10 inches. ஸோ நம்பர் ஆஃப் பார் பார்த்தீங்கன்னா 13 ounces ஆஃப் பார் நமக்கு தேவைப்படுது. நமக்கு பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 8 mm ரெண்டு பார் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம 40 feet எத்தனை ராடு வேணும்னு பார்க்கணும். ஸோ அட்ஜஸ்ட் பேலன்ஸ் 1 போட்டு 5 feet 10.5 inches நமக்கு வந்து பேலன்ஸுக்கு ராடு. டிவைட் பை நமக்கு கட்டிங் லென்த் பார்த்தீங்கன்னா வந்து 5 feet 10 inches. ஸோ ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணால் 1.001 வரும். ஸோ ஒரு ராடு நமக்கு கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து 5 feet 10.5 inches ஒரு ராடு தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ 1 hour மல்டிப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ 1 ounce ஆஃப் பார் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அட்ஜஸ்ட் பேலன்ஸ் 2 போட்டு 15 feet 1 inches நமக்கு வந்து பேலன்ஸுக்கு ராடு. டிவைட் பை நமக்கு கட்டிங் லென்த் பார்த்தா 5 feet 10 inches. ஸோ ரெண்டு டிவைட் பண்ணால் 2.589 ராட்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து 2 ராட்ஸ் கிடைக்கும். நமக்கு 15 feet 1 inches பார்த்திங்கன்னா ஒரு ராடு தான் இருக்குது. ஸோ 1 hour மட்டும் நமக்கு வந்து 2 ராட்ஸ் கிடைக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா 2.589 வருது. ஸோ இதில் பேலன்ஸ் ராடு ஏதோ இருக்குது. ஸோ அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா பேலன்ஸ் போட்டு நமக்கு வந்து 2 ராட்ஸ் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ 2 into நமக்கு வந்து கட்டிங் லென்த் தான் 5 feet 10 inches. ரெண்டுத்தையும் மட்டிப்ளை பண்ணால் நமக்கு வந்து 11 feet 7 inches கட்டிங் லென்த்து. மைனஸ் 15 feet 1 inches நமக்கு பேலன்ஸ் இந்த ராடு. ஸோ ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணும்போது 3 feet 6 inches நமக்கு வந்து பேலன்ஸ் இருக்கும். ஸோ அந்த பேலன்ஸ் ராடை நம்ம தனியாக வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து பேலன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 ராட்ஸ் கிடச்சிச்சு. ஸோ 3 minus நமக்கு வந்து தேவைப்படுற ராடு பார்த்தீங்கன்னா 30 ராட்ஸ். ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணும்போது 27 ராட்ஸ் நமக்கு இன்னும் தேவைப்படுது. ஸோ இந்த 27 ராட்ஸுக்கு தான் நம்ம வந்து 40 feet ராடு வாங்க போகிறோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா 1 length பார் பார்த்தீங்கன்னா 40 feet 5 feet 10 inches கட்டிங் லென்த்து. ஸோ ரெண்டு டிவைட் பண்ணால் வந்து 6.866 வருது. ஸோ நமக்கு வந்து 1 length பார் தான் 6 bars நமக்கு கிடைக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து நம்பர் ஆஃப் பார் பார்த்தீங்கன்னா வந்து 27 bars நமக்கு தேவைப்படுது. ஸோ 27 divided by 6 வந்து நமக்கு 1 length ஆஃப் பார்ல 6 bars கிடைக்கும். ஸோ அதை ரெண்டு டிவைட் பண்ணால் வந்து 4.5 ராட்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து 5 ராட்ஸ் நம்ம வாங்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து
6.866 வந்திருக்கு. ஸோ அதுலேயும் ஒரு பேலன்ஸ் இருக்குது. அதே மாதிரி 4.5 வந்துருக்கு. ஸோ பாயிண்ட் சம்திங் வந்தாலே பேலன்ஸ் இருக்குது அர்த்தம். ஸோ ரெண்டு பேலன்ஸ் வரும். ஸோ ரெண்டு பேலன்ஸ் எப்படி கண்டுபிடிக்க பார்ப்போம். ஸோ பேலன்ஸ் 1 போட்டு நமக்கு வந்து ஒன் எந்த பார் வந்து 6 பார்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ 6 இன்ட்டு கட்டிங்லேருந்து பார்த்தா வந்து 5 feet 10 inches. ரெண்டுத்தையும் மல்டிப்ளை போனால் வந்து 35 feet நம்ம வந்து ஒன் எந்த பாரில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ யூஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா -40 feet போனோம்னா நமக்கு வந்து 5 feet நமக்கு வந்து பார் பேலன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 4 rods பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிடுவோம். ஸோ லாஸ்ட்டாக வர 5th rod பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து பாய் தான் யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு 4 rods தான் வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறோம். ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு 5 feet நமக்கு பேலன்ஸ் வரும். ஸோ அதனால் வந்து 4 bars நம்ம வந்து 5 feet பேலன்ஸ் வரும். ஸோ அதேமாதிரி பேலன்ஸ் 2 போட்டு நம்ம வந்து 5 feet 10 inches 3 ஏன் போட்டுக்கணும் வந்து நமக்கு 27 rods நமக்கு தேவைப்படுது. நம்ம வந்து 4 rods ஃபுல்லாக யூஸ் பண்ணுறோம் வந்து 24 rods அதிலே கிடச்சிடும். ஸோ 24 - 23 போடுவோம் வந்து 3 rods நமக்கு என்ன தேவைப்படுது. ஸோ ரெண்டுத்தையுமே 3 மட்டிப்பட்ட வந்து பண்ணிவிட்டு -40 feet போடணும் வந்து 22 feet 6 inches நமக்கு வந்து பேலன்ஸ் ஆட் இருக்கும். ஸோ அந்த பேலன்ஸ் ஆட நம்ம வந்து தனியாக வச்சுக்கணும். ஸோ ஃபைனலாக பார்த்தா நமக்கு வந்து 5 ounces போயிட்டே வர நமக்கு வந்து கட்டிங் லென்த்தாக பிஸ்ட் போட்டு பார்க்க நமக்கு தேவைப்படுது. அதாவது விண்டோவோட சன்செட்டுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 5 ounces போயிட்டே வர நமக்கு தேவைப்படுது. கட்டிங் லென்த்தாக வெண்டிலேட்டரோட சன்செட்டு பார்த்தீங்கன்னா வந்து 4 feet 4 inches. ஸோ நமக்கு நம்பர் ஆஃப் பார் பார்த்திங்கன்னா 10 ounces ஆஃப் நம்பர் ஆஃப் பார் நமக்கு தேவைப்படுது. ஸோ ஃபஸ்ட்டு பேலன்ஸ் ஆட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ நமக்கு எத்தனை ராட் 40 feet தேவைப்படுதுன்னு கண்டுபிடிக்கும். ஸோ அதுக்கு அட்ஜஸ்ட் பேலன்ஸ் ஒன்று போட்டு 5 feet நமக்கு வந்து பேலன்ஸ் ஒரு ராட் இருக்குது. ஸோ 5 feet பை கட்டிங் லென்த் பார்த்திங்கன்னா வந்து 4 feet 4 inches ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணால் 1.51. ஸோ ஃபைனலாக 1 rods நமக்கு கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து 5 feet பார்த்திங்கன்னா வந்து 4 ounces ஆஃப் ராட் பேலன்ஸ் இருக்குது. ஸோ 4 மட்டும் பண்ணியிருக்கேன். ஸோ 4 rods கிடைக்கும். ஸோ நம்ம அட்ஜஸ்ட் பேலன்ஸ் 2 போட்டு 22 feet 6 inches நமக்கு வந்து பேலன்ஸ் இருக்கிறாரு. டிவைட் பை 4 feet 4 inches நம்ம கட்டிங் லென்த்து. ஸோ ரெண்டு டிவைட் பண்ணால் 5.19, அதாவது 5 rods கிடைக்கும். ஸோ வந்து நமக்கு வந்து 26 inches ஒரு ராட் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ 1 மட்டும் பண்ணால் 5 rods கிடைக்கும். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு 9 rods கிடைக்கும். ஸோ பார்த்திங்கன்னா வந்து நமக்கு இன்னும் 1 rod தான் தேவைப்படுது. ஸோ அந்த 1 rod பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 40 feet நம்ம வந்து ஃபுல்லாக வாங்காமல் ஸோ நமக்கு வந்து 3 feet 9 inches 1 rod பேலன்ஸ் இருக்குது. 3 feet 6 inches 1 rod பேலன்ஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து லேப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கடைசியாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு 8 mm 1 rod பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு எதுவுமே தேவையில்லை. டிஸ்ட்ரிபியூட் பார்க்கு, அதாவது வெண்டிலேட்டர் சன்செட்டுக்கு நமக்கு வந்து தேவையில்லை. நமக்கு பேலன்ஸ் ராட்லேயே அட்ஜஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் பார்த்தா நமக்கு வந்து 6 ounces ஆஃப் 10 mm பார் நமக்கு தேவைப்படுது. 5 ounces ஆஃப் 8 mm பார் நமக்கு தேவைப்படுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.